ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெல்த் ஃபார் யூ தமிழா. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இருமல் மற்றும் சளியிலிருந்து விடுபெற ஒரு எளிய வீட்டு வைத்தியம். பொதுவாக ஜலதோஷம் என்பது மழைக்காலத்தில் தான் அதிகமாக வரும். ஆனால் இந்த ஜலதோஷத்திற்கு மழைக்காலம், குளிர்காலம் அப்படியெல்லாம் இல்லைங்க. கோடை காலத்தில் கூட ஜலதோஷம் பிடிக்கிறது. இதற்கு காரணம், கோடை காலத்தில் வெளியே போகும்போது நம் உடலில் வேர்வை உண்டாகும். இந்த வேர்வை தான் ஜலதோஷமாக மாறுகிறது. அப்படிப்பட்ட இந்த சாதாரண ஜலதோஷத்தை வீட்டில் இருந்த ஒரு சில பொருட்களை வைத்து எப்படி சரி செய்யலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மில் சிலர் நெஞ்சு சளியால் மிகவும் அவதிப்படுவோம். அப்படி அவதிப்படுபவர்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை நன்றாக கொதிக்க வைத்து அதில் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து பின்பு அந்த சாறை எடுத்துக்கொள்ளவும். அந்த சாறில் 2 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து தினமும் 3 வேளை குடித்து வந்தால் நெஞ்சு சளி சீக்கிரமாகவே சரியாகிவிடும். அப்படி அது பிடிக்கவில்லை என்றால் 1 ஸ்பூன் நெய்யுடன் 1 ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து சாப்பிட்டால் நெஞ்சு சளி நீங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சுக்கு தண்ணீர். இந்த தண்ணீரை எப்படி செய்ய வேண்டும் என்றால், ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடன் 2 டேபிள் ஸ்பூன் சுக்குத்தூளை சேர்த்து கொள்ளவும் மற்றும் 1/4 ஸ்பூன் எலுமிச்சை சாற்றையும் சேர்த்து கொள்ளவும். பின்பு இதனுடன் 1 ஸ்பூன் தேன் சேர்த்து நன்கு கலந்து பின்பு குடித்து வந்தால் ஜலதோஷத்திலிருந்து தீர்வு கிடைக்கும். சில பேருக்கு சளி மட்டும் இல்லாமல் இருமல் பிரச்சனையும் இருக்கும். அப்படி இருப்பவர்கள் சீரகத்தை எடுத்து கொஞ்சம் பொடியாக்கி அதனுடன் பனக்கற்கண்டை சேர்த்து தினமும் 2 வேளை சாப்பிட்டு வந்தால் சளி மற்றும் இருமலில் கஷ்டப்படுகிறவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த சாதாரண ஜலதோஷத்தை சரி செய்வதற்கு வீட்டில் இருந்த சில பொருட்களை வைத்தே சரி செய்ய முடியும். இதற்கு மருந்து, மாத்திரை எதுவும் அவசியமில்லை. அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இருந்தால் அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. அது மாத்திரம் அல்லாமல் இந்த நாட்களில் ஜலதோஷத்தால் கஷ்டப்படுகிற உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அருமையான ஒரு ஹெல்த் டிப்ஸோட உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஹெல்த் ஃபார் யூ தமிழா.